2 லிட்டர் சன்லாண்ட் ஆயில் வாங்கினா 18 ரூபாய் மதிப்புள்ள சக்தி மசாலா மஞ்சள் தூள் ஃப்ரீ. Holidays-நாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays. இது செம்பரம்பாக்கம் ஏரி, அது திறந்து விடாட்டி டேமே உடஞ்சிடும். ஏரியை ஒட்டி பகுதியில் ஏர்போர்ட்டுக்குள்ளேயே பாருங்கள் அவ்வளோ தண்ணி வந்துருச்சு. மழை அதீதமான அந்த புயலில் வந்துட்டனால நம்ம ஒருத்தர் கொலை சொல்லிகிட்டு இருந்து ஒரு பயனும் இல்லை. இது நியாயத்தை நான் பேசணும். தாழ்வான பகுதிகளில் இந்த கூவம் ஓரம் இருக்கிற எல்லா மக்களுமே பாதிக்கப்படுவாங்க. ஏன்னா அது மோஸ்ட்லி என்கரேஜ்மெண்ட்னு சொல்ல மாதிரி இடங்களில் கட்டப்பட்டது. பல இடங்களில் ஏரியை ஆக்கிரமிச்சு கட்டப்பட்டதுனால இந்த வேதனையை தாங்க வேண்டியதாக இருக்குது. அதே நேரத்தில் இந்த தண்ணி காமிச்சியாப்பா, இப்போ உதாரணத்துக்கு செம்பரம்பாக்கம் ஏரிங்க எடுத்துருப்பா, பெரிய ஏரி. அது கொள்ளளவு ரொம்ப அதிகமாகிடுச்சுன்னா உடஞ்சிருச்சுன்னா சென்னையை மூழ்கிடும். உங்களுக்கு பழைய ஆளுகளுக்கு தெரியும், 1981 82 நினைக்கிறேன், மோர்பி குஜராத் நடு ராத்திரி மிகப்பெரிய நகரம் அந்த மோர்பி, அதாவது வால் கிளாக் சிட்டி ஆஃப் இந்தியா. உலகத்துக்கு அதிகமான வால் கிளாக் தயாரிக்கிற இடம், வால் கிளாக் இண்டஸ்ட்ரீஸ் இருக்கிற இடம் மோர்பி. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த வால் கிளாக் எல்லாமே செய்கிற இடம் அந்த மோர்பி தான். அந்த நகரமே முழுக்க மூழ்கடிக்கப்பட்டுருச்சு. எண்ணற்ற பேர் இறந்துட்டாங்க. இரவோடு இரவாக அது இந்தியாவுக்கே தெரியாது. பிபிசி நியூஸில் அங்கே செய்தியை தெரிஞ்சுக்க போது தான், அங்கே பிபிசி செய்தியில் தெரிஞ்ச பிறகு தான் இந்தியன் கவர்மெண்ட்டு, அப்போ இந்திய கவர்மெண்ட்டு விழித்தெழுந்து உடனடியாக இராணுவத்தை அனுப்பிச்சு அதுக்கப்புறம் தான் உலகத்துக்கு தெரிய வந்தது. அந்த மாதிரி பெரிய டேம்கள்லாம் உடையக்கூடாதுங்கிறதுனால திறந்து விட்டுருவாங்க. அந்த அசௌகரியம்தான் தண்ணி காட்டுவோம். இது 2 நாள் எடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். இது எடுக்கவும் முடியாது, லாரியில் எடுக்கிற அளவுக்கான இது இல்லை. தெற்கு முறைப்புறம் 3வது தெரு, தயவு செஞ்சு யாரையும் அனுப்பிச்சி விடுங்க. இந்த தண்ணி இயற்கையாக அந்த கூவம் ஆற்று வழியாக போய் கடலில் கலக்கணும், வேறு வழி இல்லை. கடல் மட்டும் அந்த இதோடு சேர்றதுனால 2-3 நாள் மேலே நாள்பட தங்கும், அந்த நோய்களும் பரவும், அந்த ஆபத்து இருக்குது. இது செம்பரம்பாக்கம் ஏரி, அது திறந்து விடாட்டி டேமே உடஞ்சிடும். ஏரியை ஒட்டி பகுதியில் ஏர்போர்ட்டுக்குள்ளேயே பாருங்கள் அவ்வளோ தண்ணி வந்துருச்சு. மழை அதீதமான அந்த புயலில் வந்துட்டனால நம்ம ஒருத்தர் கொலை சொல்லிகிட்டு இருந்து ஒரு பயனும் இல்லை. இது நியாயத்தை நான் பேசணும். தாழ்வான பகுதிகளில் இந்த கூவம் ஓரம் இருக்கிற எல்லா மக்களுமே பாதிக்கப்படுவாங்க. ஏன்னா அது மோஸ்ட்லி என்கரேஜ்மெண்ட்னு சொல்ல மாதிரி இடங்களில் கட்டப்பட்டது. பல இடங்களில் ஏரியை ஆக்கிரமிச்சு கட்டப்பட்டதுனால இந்த வேதனையை தாங்க வேண்டியதாக இருக்குது. அதே நேரத்தில் இந்த தண்ணி காமிச்சியாப்பா, இப்போ உதாரணத்துக்கு செம்பரம்பாக்கம் ஏரிங்க எடுத்துருப்பா, பெரிய ஏரி. அது கொள்ளளவு ரொம்ப அதிகமாகிடுச்சுன்னா உடஞ்சிருச்சுன்னா சென்னையை மூழ்கிடும். உங்களுக்கு பழைய ஆளுகளுக்கு தெரியும், 1981 82 நினைக்கிறேன், மோர்பி குஜராத் நடு ராத்திரி மிகப்பெரிய நகரம் அந்த மோர்பி, அதாவது வால் கிளாக் சிட்டி ஆஃப் இந்தியா. உலகத்துக்கு அதிகமான வால் கிளாக் தயாரிக்கிற இடம், வால் கிளாக் இண்டஸ்ட்ரீஸ் இருக்கிற இடம் மோர்பி. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த வால் கிளாக் எல்லாமே செய்கிற இடம் அந்த மோர்பி தான். அந்த நகரமே முழுக்க மூழ்கடிக்கப்பட்டுருச்சு. எண்ணற்ற பேர் இறந்துட்டாங்க. இரவோடு இரவாக அது இந்தியாவுக்கே தெரியாது. பிபிசி நியூஸில் அங்கே செய்தியை தெரிஞ்சுக்க போது தான், அங்கே பிபிசி செய்தியில் தெரிஞ்ச பிறகு தான் இந்தியன் கவர்மெண்ட்டு, அப்போ இந்திய கவர்மெண்ட்டு விழித்தெழுந்து உடனடியாக இராணுவத்தை அனுப்பிச்சு அதுக்கப்புறம் தான் உலகத்துக்கு தெரிய வந்தது. அந்த மாதிரி பெரிய டேம்கள்லாம் உடையக்கூடாதுங்கிறதுனால திறந்து விட்டுருவாங்க. அந்த அசௌகரியம்தான் தண்ணி காட்டுவோம். இது 2 நாள் எடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். இது எடுக்கவும் முடியாது, லாரியில் எடுக்கிற அளவுக்கான இது இல்லை. தெற்கு முறைப்புறம் 3வது தெரு, தயவு செஞ்சு யாரையும் அனுப்பிச்சி விடுங்க. இந்த தண்ணி இயற்கையாக அந்த கூவம் ஆற்று வழியாக போய் கடலில் கலக்கணும், வேறு வழி இல்லை. கடல் மட்டும் அந்த இதோடு சேர்றதுனால 2-3 நாள் மேலே நாள்பட தங்கும், அந்த நோய்களும் பரவும், அந்த ஆபத்து இருக்குது. 2 லிட்டர் சன்லாண்ட் ஆயில் வாங்கினா 18 ரூபாய் மதிப்புள்ள சக்தி மசாலா மஞ்சள் தூள் ஃப்ரீ. Holidays-நாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.